வெல்கம் டு அஸ்தல் தமிழ் டெக். வணக்க நேயர்களே, இப்பொழுது நம்ம பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு வேல்ஃபுல் தான். இப்போ பார்த்திங்கன்னா கேஸ் பிளாக் ஆகிடுச்சு. இப்போ இந்த பிளாக் ஆனது பார்த்திங்கன்னா நாம் ஃபில்டரை சேஞ்ச் பண்ணி புது ஃபில்டரை போட்டு இது பார்த்திங்கன்னா 600 கேஸ் 180 லிட்ரு ஃப்ரிட்ஜு அதை தான் இப்போ ரெடி பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. பார்த்திங்கன்னா கண்டென்சர் நல்லா சூப்பராக ஹீட் ஆகுது பாருங்கள். இதோட டயக்ராம் வேல்ஃபுல்லோட 180 600 கேஸு ஏற்றி இப்போ ரன்னிங்கில் ஆகிட்டுருக்கு. ரன்னிங் ஆகிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கூலிங் தெர்மோஸ்டேட்டை வச்சு ஓடிக்கிட்டுருக்கு. நல்லாவே கூலிங் ஆகிட்டுருக்கு பாருங்கள். இது எடுத்து இது ஒரு 7 வருஷம் ஆகுது. 2012 7-8 வருஷம் ஆகுது. நல்லாவே கூலிங் ஆகிட்டுருக்கு வேல்ஃபுல் ஃப்ரிட்ஜு. இப்போ பாருங்கள் 1.3 1.2 1.1 கூலிங் பக்காவாக ஆகிட்டுருக்கு. -1 வந்துருக்கு. 1.1 மறுபடியும் ஏறுது பாருங்கள். மறுபடியும் 1க்கே வந்துருச்சு. +1க்கு 0.8 அப்படி இருக்கிறக்கு ஆகிட்டு இருக்குது. மேக்ஸிமம் -70 வரல வரணும். நமக்கு -12 வரல வந்தது. நல்லாவே கூலிங் ஆகுது. அதாவது பாருங்கள் இப்போ மைனஸ்க்கு வரப்போகுது. கூலிங்கு நல்லாவே ஆகுது. உள்ள இன்டோர் அதாவது உள்ள ஃப்ரீசர் நல்லாவே கூலிங் ஆகுது. ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஃப்ரீசர் பக்காவாக கூலிங் ஆகுது. மைனஸ் நல்லாவே ஆகுது. இன்னொரு வீடியோவில் உங்களுடன் சந்திக்கிறேன். மீண்டும் உங்கள் அஸ்தல் தமிழ் டெக் உங்கள் மணி.